ஒரு லெஜெண்டை பற்றி பேச போகிறோம். அந்த லெஜெண்டுக்கு இன்னைக்கு 39th பர்த்டே. இந்த வேர்ல்டே செலிப்ரேட் பண்ணோம். யாருன்னு கேட்டிங்கன்னா அன்டவுட்டட்லி லியோனல் மெஸ்ஸி. அவருக்கு 39 இயர்ஸ் ஆகுதுன்னு வந்து சான்ஸே யாரும் நம்பவே முடியாது. அவரோட ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று பார்த்துருவோம். அவரோட 4வது வயசில் அவர் ஃபுட்பால் இன்ட்ரெஸ்ட் வருது. ஃபுட்பால் பயங்கரமாக விளையாடுறாரு. அது ஒரு கோச் பார்க்குறாரு. அந்த கோச் பார்த்துட்டு என்னோட அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணிக்கன்னு கேட்குறாரு மெஸ்ஸியை பார்த்து. மெஸ்ஸி உடனடியாக போயிட்டு அவங்க வீட்டில் போய் சொல்கிறாரு பேரண்ட்ஸ் கிட்ட. அவங்க வீட்டில் செம்ம ஸ்ட்ரிக்டாக இன்னும் சொல்லிட்டாங்க. ஒன் கேர்ள் த அவங்க வந்து அவங்களோட கிராண்ட்மா உன்னால் முடியும்ன்ட்டு வந்து நம்பி மோட்டிவேஷனல் பண்ணுறாங்க. எல்லாமே வந்து ஓகேவாக போயிட்டு இருக்கும்போது வந்து அவரை வந்து ஒரு டாக்டர்கிட்ட போகிறாரு. டாக்டர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து உன்னால் வந்து வளர்ச்சி கம்மிப்பா, உன்னால் வந்து ஃபுட்பால் வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியாது, நீ என்ன தான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாலும் உனக்கு ஐடி இல்லைன்ட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு டீம் வந்து நான் எல்லா செலவும் பார்த்துக்கிறோம், என்னோட டீமுக்காக நீ வந்து ப்ளே பண்ணு அப்படின்றது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓல்ட் ஸ்டோரி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த டீம் அன்னைக்கு அவனோட செலவு எல்லாம் பார்த்து இன்னைக்கு லியோனல் மெஸ்ஸினா யாருன்னு இந்த வேர்ல்டுக்கே தெரியும். ஹாப்பி பர்த்டே த லெஜண்ட். அவ்வளோதான், பாய்.